உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கலெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1 டன்ல வரக்கூடிய இன்வெர்டர் ஏசி மாடல் தான் பார்க்க போறோம். ஸ்பிளிட் இன்வெர்டர் ஏசி மாடல். ஸோ இப்போ சம்மர்ல நிறைய பேர் வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா இது இருக்கு. ஏசி அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் டியூரிங் வெயில் காலத்துல. இந்த வெயில் காலத்தை நம்ம கடக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளுக்கு ரொம்பவே கடுப்பா தாங்க இருக்கும். மழை காலத்தை கூட வந்து எப்படியா சமாளிச்சிடலாம், அந்த வெயில் காலத்துல சமாளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடுப்பான விஷயம் தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நம்ம ஏசி வாங்கலாம், ஏன்னா நம்மளால இந்த வெயில தாங்க முடியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். 1 டன்ல வரக்கூடிய இந்த மாதிரியான இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய ரூம் வந்து ஒரு 9க்கு 9 8க்கு 9 அப்படின்ற மாதிரி 10க்கு 10 அப்படின்ற மாதிரியான அளவுக்குள்ள இருந்தது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா 100 ஸ்கொயர் ஃபீட் குள்ள இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க 1 டன் ஏசி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க 1 டன் இன்வெர்டர் ஏசி ஆர் ஸ்பிளிட் ஏசி எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரேட்டிங்ஸ் வந்து கொடுப்பாங்க, 3 ஸ்டார் 5 ஸ்டார் இந்த மாதிரி. ஸோ ரேட்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன மீன் பண்ணுது அப்படின்னும் பொழுது நம்மளுக்கான பவர் சேவிங்ஸ் வந்து ரொம்பவே நல்லா கொடுக்குது. ஸோ அப்போ நம்ம ஸ்டார் ரேட்டிங் அதிகமாக வாங்கும்பொழுது ஓரளவுக்கு 3 ஸ்டாரை கம்பேர் பண்ணும்போது இதில் பவர் சேவிங்ஸ் இருக்கும். ஸ்டாரே இல்லாத ஒரு ஏசியை வாங்குறதுக்கு பதிலாக 3 ஸ்டார் இருக்கக்கூடிய நாமினலான எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு ஏசி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது மூலமாகவும் நல்ல ஒரு பவர் சேவிங் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஹெவி டியூட்டி கூலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. இது காமனா எல்லா ஏசிலுமே இருக்கு. அதாவது 52 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட நம்மளுக்கு வெளியே வெயில் அடிச்சதுனா கூட அந்த வெயில்ல இருந்து நல்ல ஒரு பியூர் கூலிங்கை வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஹை டியூரபிலிட்டி வந்து நம்ம வாங்கக்கூடிய ஏசில இருக்கா அப்படிங்கறத பாருங்க. அதாவது பீக் டெம்பரேச்சர்ல நல்ல ஒரு கூலிங் தரணும். அடுத்ததா R32 அப்படின்னு சொல்லக்கூடிய ரெஃப்ரிஜரன்ட் கேஸ் இதுல யூஸ் பண்ணிருக்காங்களா, இது ரொம்பவே வந்து ஹியூமன் ஃப்ரெண்ட்லி அண்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லின்னு கூட. இப்போ நம்ம வாங்கக்கூடிய எல்லா ஏசி மாடல்கள்லயுமே ஒரு ஃபெமிலியரான விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கூலிங் மோட்ஸை வந்து நம்மளால வந்து டன்னேஜ் கெப்பாசிட்டியில குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், இல்லைனா வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ்ல கம்மி பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன். ஆன்டி டஸ்ட் ஃபில்டர் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. ஏன்னா உங்க வீட்டில் ஒட்டடா இருக்கும், மற்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும், கொசு முட்டை போடுற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய அந்த ஏசி மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா மந்த்லியோ இல்ல மந்த்லி ட்வைஸ் இல்லைனா வந்து 2 months ஒன்ஸ் ஆகுது ஒட்டடை இல்லாத இடத்துல கூட நீங்க வந்து கிளீன் பண்ணி அதை மாற்றுறது உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். ஐசென்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் வந்து கொடுக்குறாங்களா வித் பேக்லைட் ஃபீச்சர்ஸ் நம்ம வாங்கக்கூடிய அந்த ஏசி ரிமோட்ல இருக்கான்னு பாருங்க. ஏன்னா ஒரு சில எல்ஜி பிராண்ட்ல வரக்கூடிய ரிமோட்லலாம் வந்து அந்த பேக்லைட் ஃபீச்சர் இருக்காது. ஸோ இப்போ நைட் டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை ஆப்ரேட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்வீனியன்ஸா இருக்காது. இப்போ நிறைய மாடல்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா செல்ஃப் டயக்னோசிஸ் அண்ட் செல்ஃப் கிளீனிங் ஃபங்க்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வாங்கக்கூடிய ஏசில இருக்கான்னு பாருங்க. ஆன்டி ஃப்ரீஸ் தெர்மோஸ்டாட் அப்படின்ற மாதிரியான ஒரு சில சென்சார்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காவே ஃபின்ஸ்ல எல்லாம் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகுறது அப்படிங்கிறது அவாய்ட் ஆகும் இது மூலமா. ப்ளூ ஃபின்ல வரக்கூடிய ஆன்டி கரோசிவ் கோட்டிங் வந்து அவுட்டோர் அண்ட் மாதிரியான இன்டோர் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஃபின்ஸ்ல எல்லாம் கொடுத்துருக்காங்களா பாருங்க. இது மூலமா கரோஷன் ஆகிறது அப்படிங்கிறது குறையும். மேபி நீங்க அவுட்டோர்ல வச்சிருந்தாலுமே கூட. அது மட்டும் இல்லாம டஸ்ட் அது மாதிரியான விஷயத்து மூலமா நம்மளுடைய அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் குறையும். 100% வரக்கூடிய காப்பர் கண்டென்சர் காயில்ல யூஸ் பண்ணிருக்காங்களா அண்ட் பிசிபி மாடல் ஏதாவது போட்டிருக்காங்களா, ஸ்மார்ட் ஈஸியா கன்வெர்ட் பண்ணிக்க முடியுமா, இந்த மாதிரியான சில விஷயங்களையும் நம்ம பார்க்கறது ரொம்பவே நல்லது. அண்ட் இதுல ரிமோட் ஃபங்க்ஷன்ஸ்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீடடோ நமக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நான் சொல்லியிருந்த இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 ஆர் 7 or 8 மாடல்ல வரக்கூடிய பெஸ்டான 1 டன் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல் என்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 10th பிளேஸ்ல க்ரூஸ் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1 டன்ல 3 ஸ்டார் இன்வெர்டர் காப்பர் ஸ்பிளிட் ஏசி மாடல். இது கம்ஸ் வித் 7 ஸ்டேஜ் ஏர் பியூரிஃபிகேஷன் சிஸ்டம், ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமாவும் இருக்கும். equipped with turbo and dry modes கொடுத்திருக்காங்க. 2-way auto swing HD filter, cool at even 48 degrees Celsius of heat. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹25,490 க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 352 verified reviews இருக்கு.
9th பிளேஸ்ல கோத்ரேஜ் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 100% காப்பர் 110 3-star இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல் 5-in-1 கன்வெர்ட்டபிள் நானோ கோட்டட் ஆன்டி வைரல் ஃபில்டரா வருது. ஆன்டி கரோசிவ் கோட்டிங் கண்டென்சர் அண்ட் எவாபரேட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆன்டி ஃப்ரீஸ் தெர்மோஸ்டாட் அண்ட் ஆக்டிவ் கார்பன் ஃபில்டராவும் இது இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 28,560 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 9 verified reviews இருக்கு. 8th பிளேஸ்ல ஹைசென்ஸ் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 4-in-1 கன்வெர்ட்டபிள் வித் இன்டெலிஜென்ட் 4 மோட்ஸோட வருது. சூட்டபிள் ஃபார் ஸ்மால் சைஸ் ரூம் 110 to 120 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். 100% காப்பர் வித் ஆன்டி கரோஷன் ஃபீச்சர் இருக்கு. எனர்ஜி எஃபிஷியன்சி அண்ட் லோ நாய்ஸ் ஆபரேஷன் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 15 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல லாயல் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 3-star இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி PM ஃபில்டரோட வருது. சூட்டபிள் மீடியம் சைஸ் ரூம் அப் டு 120 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் சூட்டபிளா இருக்கும். கோல்டன் ஃபின்ஸ் எவாபரேட்டர் காயில் அண்ட் LED டிஸ்பிளேஸ் கொடுத்திருக்காங்க. 1 இயர்க்கான வாரண்டி அண்ட் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 950 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல வோல்டாஸ் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 5-star இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி காப்பர் மாடலா வருது. 4-in-1 அட்ஜஸ்டபிள் மோட் வித் ஆன்டி டஸ்ட் ஃபில்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் 52 டிகிரி செல்சியஸ் அண்ட் டர்போ மோட்ஸ் இருக்கு. ஆன்டி கரோசிவ் கோட்டிங் ஆட்டோ ரீஸ்டார்ட் அண்ட் LED டிஸ்பிளேஸ் இருக்கு. Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 34,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 34 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல ஹையர் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 4-star இன்டெலி ஸ்மார்ட் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல் சூட்டபிள் ஃபார் ஸ்மால் சைஸ் ரூம் அப் டு 110 ஸ்கொயர் ஃபீட். சூப்பரானிக் கூலிங் இன் ஜஸ்ட் 10 செகண்ட் அண்ட் R32 ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் கொடுத்திருக்காங்க. 20 மீட்டர்ஸ்க்கான ஏர் த்ரூ அண்ட் ஃப்ரோஸ் செல்ஃப் கிளீன் ஆப்ஷனும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 5 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல LG ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 4-star டுவல் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல் AI கன்வெர்ட்டபிள் 6-in-1 கூலிங் மோட்ஸ் இருக்கு. 4-way swing HD ஃபில்டர் வித் ஆன்டி வைரஸ் ப்ரொடெக்ஷன். கூல்ஸ் அட் 52 டிகிரி செல்சியஸ் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன்ஸா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,380 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 5-star இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 80 monthsக்கான வாரண்டியோட வருது. கன்வெர்ட்டபிள் 5-in-1 கூலிங் மோட் ஸ்மார்ட் ரெடி ஆப்ஷன். 5-star ஆனுவல் எனர்ஜி கன்சப்ஷன் வந்து 517.83 யூனிட்ஸ் வரும். பெட்டர் கூலிங் அண்ட் ரெக்வயர்ஸ் லோ மெயின்டெனன்ஸ். Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 36,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க based on 281 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல சாம்சங் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 3-star விண்ட்-ஃப்ரீ டெக்னாலஜி ஸ்பிளிட் ஏசி மாடல் சூட்டபிள் ஃபார் ஸ்மால் சைஸ் ரூம் 110 ஸ்கொயர் ஃபீட் ஆட்டோ ஃபாஸ்ட் கூல் குட் ஸ்லீப் அண்ட் 5-step மோட் இருக்கு. ஃபில்டர் கிளீனிங் இண்டிகேட்டர் இன்டோர் டெம்பரேச்சர் டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 37,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Panasonic ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110ல 5-star Wi-Fi இன்வெர்டர் ஸ்மார்ட் ஸ்பிளிட் ஏசி மாடலா வருது. 7-in-1 கன்வெர்ட்டபிள் வித் ட்ரஸ்ட் 2 AI மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. 4-way swing PM 0.1 ஏர் பியூரிஃபிகேஷன் ஃபில்டர் சிஸ்டம் ஆப்டிமல் கூலிங் த்ரூ இன்பில்ட் சென்சாரோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 702 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த 110 ஏர் கண்டிஷனர் எல்லாத்தையும் Amazon and Flipkartல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படின்னு ஆப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மெயினும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.